வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ப்ரெஷர் பூஸ்டர் பம்ப் கூட கனெக்ட் பண்ணியிருக்க ப்ரெஷர் வெசலில் இருக்க பிளாடரை எப்படி நம்ம கழட்டி திருப்பி நியூ பிளாடரை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பிளாடரை ரிமூவ் பண்ணுறது மூலம் என்னென்ன மெயின்டெனன்ஸ்லாம் நம்ம பண்ணணும், என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த 2 பம்ப் இருக்குது. இந்த பம்ப்லேருந்து ஒரு காமன் லைன் கனெக்ட் பண்ணி அதிலேருந்து போகுது. ஸோ இப்போ இந்த மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பம்பில் இருக்க வால்வை க்ளோஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த மெயின் லைன் இதுதான் வந்து வாட்டர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற லைன், இந்த லைனும் க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பம்ப்லேருந்து 2 வால்வு இருக்குது. ஸோ இந்த 2 வால்வையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பிளாக் டேப் பக்கத்தில் ஒரு வால்வு இருக்குல்ல, இந்த வால்வையும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு தான் இந்த வெசலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதில் இருக்கிற பிளாடரை வந்து கழட்டி நியூ பிளாடரை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பேசிக் செட்டப் பாருங்கள், என்னென்ன வால்வ்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சின்ன வால்வு இருக்குது இல்லைங்களா, ஸோ இதுதான் ப்ரெஷரு. இது மற்ற 2 வால்வும் பார்த்திங்கன்னா பம்ப்லேருந்து வர வால்வ், பம்போட வாட்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற வால்வ். ஸோ இது வந்து மெயின் லைன் வால்வ். ஸோ இதில் வந்து தான் வந்து வாட்டர் வந்து டோட்டலாக ஃபுல் பில்டிங்க்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து இந்த பம்புக்கான பேசிக் செட்டப். ஸோ இது கூட இந்த ப்ரெஷர் வெசலில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது அந்த இடத்துலேயே வந்து ஒரு வால்வ் இருக்குது. ஸோ எங்கே நமக்கு வேணும்னாலும் நம்ம வால்வை க்ளோஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ப்ரெஷர் சிஸ்டத்தோட ப்ரெஷர் என்ன இருக்குது அப்படின்றத டிஸ்பிளே பண்ணுறதுக்கு இந்த ப்ரெஷர் கேஜ் மீட்டர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இந்த பம்ப்லேயும் வந்து நம்ம என்ன ப்ரெஷர் இருக்குது அப்படின்றத இந்த டிஸ்பிளேலையும் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து செட்டிங் ப்ரெஷர். ஸோ இந்த ப்ரெஷர் கூட நம்மளுக்கு மெயின்டைன் ஆகிட்ருக்கும். சிஸ்டமில் இருக்க ப்ரெஷர் எப்போ ட்ராப் ஆகுதோ அப்போ இந்த பம்ப் வந்து இமீடியட்டாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ இது வந்து வெசலில் இருக்கிற ப்ரெஷர். அது கீழே இருக்கிற நாசில் பார்த்திங்கன்னா ஏர் ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு மவுத். இது பார்த்திங்கன்னா இந்த 2 வீலரில் இருக்கிற சேம் டைப்பு தான். 2 வீலர் எப்படி ஏர் ஃபில் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த மவுத் வச்சு நம்ம ஏர் ஃபில் பண்ணலாம். அதுக்கு கம்ப்ரஸர் யூஸ் பண்ணி நம்ம ஏர் ஃபில் பண்ணணும். ஸோ இந்த 2 ப்ரெஷரையும் நம்ம ஐடியலாக செக் பண்ணணும். பம்பு ப்ரெஷர் செப்பரேட்டாக, வெசல் ப்ரெஷர் செக் பண்ணும்போது தான் வெசலில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெசல் அப்படியே கழட்டியாச்சு. ஸோ அதுக்கு பாட்டமில் இருக்க இந்த ஃப்ளான்ச்சை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஃப்ளான்ச்சை டிஸ்கனெக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு இப்போ தெரியுது பார்த்திங்கன்னா, இதுதான் வந்து பிளாடர். ஸோ இந்த பிளாடரில் தான் வந்து வாட்ரு போகும். ஸோ இந்த பிளாடருக்கு அவுட்டில் வந்து ஏர் ப்ரெஷர் வந்து இருக்கும். ஸோ இப்போ கீழே இருக்க ஃப்ளான்ச்சை கட்டினதுக்கப்புறம் மேலே டாப்பில் இருக்க அந்த போல் நட்டையும் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை வந்து ரிஞ்சை யூஸ் பண்ணி அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அதில் இருக்க பிளாடரை வந்து கழட்டி எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த பிளாடருக்குள்ளே வந்து வாட்ரு சர்ப்ளஸ், அந்த ப்ரெஷர் வாட்ரு உள்ளே போகும். பட் அந்த பிளாடருக்கு அவுட்டில் இருக்கிற ஏர் வந்து என்ன பண்ணுன்னா அதை வந்து ப்ரெஷராக ஃபோர்ஸ் பண்ணி தள்ளும். ஸோ ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவில் அதை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், இன்னும் நல்லா கிளியராக புரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த பிளாடரை வந்து எப்படி கழட்டி புது பிளாடரை வந்து எப்படி ரீஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாட்டமில் கழட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்க இந்த நட்டையும் கழட்டிடுறோம். ஸோ இப்போ கழட்டினதுக்கு அப்புறமா இந்த வெசலை வந்து அப்படியே திருப்பி, ஸோ இப்போ இந்த பாட்டமில் இருக்க இந்த இடத்துல தான் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த மவுத் கிட்ட தான் வந்து அந்த பிளாடர்ன்றது ஒரு ரப்பர் டியூப் தான். நம்ம வந்து பைக்லலாம் யூஸ் பண்ணுற அந்த டியூப் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு டியூப் தான் அது. ஸோ அந்த டியூப்பில் எங்கேயோ ஹோல்ஸ் வந்ததுனால நம்மளுக்கு அங்கே ப்ரெஷர் வந்து ஹோல்ட் ஆகலை. ஸோ இப்போ இந்த டியூப்பை இந்த மாதிரி நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணி வெளியில் வந்து எடுத்துடலாம். ஸோ எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல புது டியூப்பை ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த புது டியூப் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வெசலில் இருந்த பழைய பிளாடரை நம்ம எடுத்துட்டோம். ஸோ அந்த டாப் இருக்க ஹோல்ஸ் வழியாக வந்து ஒரு ஒயர் வந்து நம்ம உள்ளே விடணும். எதுக்குன்னா அது வழியாக தான் நம்ம அந்த கட்டி வந்து இந்த நியூ பிளாடரை உள்ளே வந்து எடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டு வச்சுட்டு இந்த ஒயர் வந்து வெளியில் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்மகிட்ட ரெடியாக இருக்கிற அந்த நியூ பிளாடர் இருக்குது. ஸோ அந்த நியூ பிளாடரை இந்த பொசிஷனில் மேலேருந்து நம்ம கீழே வந்து இந்த ரோப்பை விடணும். ஸோ அப்போ அந்த ஒயரை விட்டுட்டு, ஸோ அது வழியாக வந்து இந்த டாப்பில் அந்த ஃபிக்ஸ் பண்ணுற அந்த சிஸ்டம் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து அதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ரோப்பை எடுத்ததுக்கப்புறமா இந்த ரோப்போட ஒரு ரெண்டில் வந்து நம்ம ஒரு முடிச்சு போடணும். முடிச்சு போட்டால் இந்த கிரிப்பில் தான் வந்து நம்ம அதை வந்து உள்ளே வந்து இழுக்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான அந்த நாசிலையும் நம்ம இதுக்குள்ளேயே வந்து கனெக்ட் பண்ணுறோம். நாசில்னால் அந்த டாப்பில் போய் இந்த ஒரு கிரிப்பில் தான் அந்த பிளாடர் வந்து அங்கே ஹோல்ட் ஆகி நிற்கும். ஸோ இப்போ அதை போட்டு ஒரு முடிச்சு போட்டுட்டு நம்ம அதை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டியூபோட டாப்பில் வந்து அந்த த்ரெட், அந்த ஃபிக்ஸ் பண்ணுற செட்டப் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேலே எடுக்கிறோம். இப்போ அந்த நாட்டோடு இருக்கிறதுனால அது மேலே வருது. இப்போ அந்தளவுக்கு ஃபுல்லாக வந்து எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா இந்த ரோப்பை யூஸ் பண்ணி இந்த பிளாடரை வந்து நம்ம இந்த வெசலுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணலாம். ஸோ இது பண்ணும்போது எதுவும் டேமேஜ் ஹோல்ஸ் எதுவும் வராமல் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா அகைன் இந்த பிளாடர் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம கட்டி வச்சுருக்க இந்த ரோப்பை யூஸ் பண்ணி இது மேலே எடுக்கிறது மூலயமா இந்த பிளாடர் வந்து உள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி மவுத்து மேலே வந்தோடனே இதை வந்து கரெக்ட் பொசிஷனில் நிற்க வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க அந்த செக் நட்டை வச்சு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரிஞ்சை யூஸ் பண்ணி இதை வந்து ஹேண்ட் டைட் தான் பண்ணணும், ஓவர் டைட் வந்து பண்ணக்கூடாது. ஸோ ஹேண்ட் டைட் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரிமூவ் பண்ணியிருக்க செட்டப்பை வந்து அது மேலே வச்சு நம்ம ஆஸ் யூஷுவல் அதை ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கணும். இப்போ பிளாடர் வந்து ஃபுல்லாக உள்ளே போனதுக்கப்புறமா நம்ம அந்த வெசலை வந்து பழையபடி இதை திருப்பி இந்த பொசிஷனில் வச்சு இதோட ஃப்ளாஞ்ச் வந்து அதை சுற்றி அந்த போல்நட்டுக்கான ஹோல்ஸில் வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இனிஷியலாக எப்படி நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணுமோ ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இதை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த ஃப்ளாஞ்சை டிஸ்கனெக்ட் பண்ணோம். ஸோ அதே ஃப்ளாஞ்சை இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போல்நட் போட்டு இதை வந்து டைட் பண்ணுறோம். ஸோ டைட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இது வந்து ஹேண்ட் டைட் வச்சுட்டு அகைன் ஆஸ் யூஷுவல் நம்ம இது எப்படி ரிமூவ் பண்ணுமோ அதே மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பிளாடர் ரிமூவ் பண்ணுறதுன்றது ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ரொசீஜர் தான், பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு என்ன ப்ரெஷரில் போயிட்டுருக்கு அப்படின்றத பம்பில் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அதே ப்ரெஷர் வந்து இந்த ப்ரெஷர் கேஜ் மீட்டர்லேயும் இருக்கணும், இதில் ப்ரெஷர்லேயும் இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கம்ப்ரஸரை யூஸ் பண்ணி இந்த ப்ரெஷர் வெசலில் ஏர் வந்து ஃபில் பண்ணுறோம். ஸோ இந்த 2 kg ப்ரெஷர் இந்த மீட்டரில் காட்டுற வரைக்கும் நம்ம தேவையான ஏரை வந்து இதுக்குள்ளே ஃபில் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ப்ரெஷரில் வந்து நமக்கு சிஸ்டமில் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும். இந்த ப்ரெஷர் டவுன் ஆகும்போது தான் பம்ப் வந்து இமீடியட்டாக சுவிட்ச் ஆன் ஆகி நமக்கு அதே ப்ரெஷரை வந்து லைனில் மெயின்டைன் பண்ணும். ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ரெஷர் வெசலோட ஃபங்க்ஷன். இன்னும் ப்ரெஷர் வெசலை பற்றி உங்களுக்கு கிளியராக புரியணும் அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி ப்ரெஷர் வெசல் பற்றி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்த்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிளாடர் எப்படி ரிமூவ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், என்னென்ன வால்வ்ஸ்லாம் இருக்குது, என்ன ப்ரெஷர் கேஜ் செட் பண்ணணும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் குவரிஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.